தந்தை மைந்தன் தூயாவியாரின் பேராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, கடவுள் மனிதனை பார்க்கிறார். வானகத்திலிருந்து இந்த வையகத்தை ஊடுருவி உற்று நோக்குகிறார். தன்னுடைய சொல்லை மீறி சென்றதனால் எவ்வளவு தொல்லை அனுபவிக்கிறான் என்பதை கண்டு மனம் இளகுகிறான். கடவுள் இந்த குப்பை மேட்டிலே இருக்கிற இந்த மனிதனை அரச குடும்பத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த அளவுக்கு கனவுகள் காண்கிறார். கடவுளுடைய கனவுகள் தன் சொல்லை மீறி தொலைதூரம் சென்று விட்டாலும் கூட மனிதன் மீது பரிவிரக்கம் கொண்டு அவனுக்கு நல்வாழ்வு தர வேண்டும் என்று பல கனவுகளை கடவுள் காண்கிறார். அவருடைய கனவுகள் எத்தகையவை, என்னென்ன கனவுகள் எல்லாம் அவர் காண்கிறார் என்பதை நாம் பார்ப்பது நல்லது. அப்படி காண்கிற கனவுகளிலே முதலாவது அடிப்படையாக மனிதனுக்கு என்ன வேண்டும் என்றால், மனிதன் ஒரு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு முதலாவது வேண்டியது நல்ல நிலவளம். நிலவளம் தான் மிக முக்கியமானது. அந்த நிலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வேண்டிய நீர்வளம் வேண்டும். ஆகவே கடவுளுடைய கனவிலே மனிதனுக்கு நல்ல நிலவளமும் பெருகிய நீர்வளமும் தருவது என்று கனவு காண்கிறார். தொடர்ந்து மனிதன் தன்னை விட்டு விலகி சென்று விட்டதனால் பாதுகாப்பு அற்ற நிலையிலே திரிகிறான் என்பதை புரிந்து கொள்கிறார். ஆகவே அப்படி செய்வதனால் அவர் மனிதனுக்கு தக்க பாதுகாப்பு தர வேண்டும் என்பதற்கான கனவுகள் காண்கிறார். அதற்கான கோட்டை கொத்தளங்களை எல்லாம் தாம் கட்டி எழுப்ப போவதாக அவர் இறைவாக்கினர்கள் வழியாக, குறிப்பாக எசையா வழியாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். கடவுளை விட்டு பிரிந்து சென்ற மனிதன் எண்ணற்ற பிணிகளை சுமக்கிறவன் ஆனான். ஆகவே கடவுளுடைய கனவு மனிதன் பிணியற்றவனாக வாழ வேண்டும், ஆகவே பிணிகளை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று கடவுள் கனவு காண்கிறார். இப்படி கடவுளை விட்டு அகன்று சென்றதனால் தன்னுடைய சுற்றுச்சூழல் எல்லாவற்றிலும் உறவினர்கள், பழக்கமானவர்கள், தனக்கு வேண்டியவை எல்லாம் அந்நியப்பட்டு விட்டதாக உணர்கிறான். ஆகவே மன அமைதி இல்லாமல் தவிக்கிறதை பார்க்கிறார். மனிதனுக்கு அமைதி தேவை, மன அமைதி வேண்டும், நான் அந்த மன அமைதியை தர வேண்டும் என்று கடவுள் கனவு காண்கிறார். வெகு தூரம் சென்று விட்ட மனிதன், கடவுளை விட்டு வெகு தூரம் சென்று விட்ட மனிதன் அவன் தாயகம் திரும்ப வேண்டும், அவனை திருப்பி கொண்டு வர வேண்டும், இப்படி கனவு காண்கிறார் கடவுள். பிறகு அவன் தன்னுடைய சிற்றறிவினால் பெரும் பிழை புரிந்து விட்டான். ஆகவே அவனுக்கு மெய்யறிவு புகட்ட வேண்டும். இப்படியெல்லாம் கடவுள் கனவு காண்கிறார். இப்படி பல்வேறு வகையிலே அவனுக்கு நலம் புரிய வேண்டும் என்று நினைக்கிற கடவுள் வெறுமனே தொலைவிலே விண்ணகத்திலே இருந்த வண்ணம் இவற்றை செய்தால் போதாது, செய்ய முடியும், ஆனால் போதாது. கீழே இறங்கி வந்து மண்ணகத்திலே வந்து அவனுக்கு துணையாக இருக்க வேண்டும். அவனை போல இருந்து அவனுக்கு வாழ்வுக்கு வழிகாட்ட வேண்டும். பின்னர் அவனை தன்னோடு ஒன்றாக இணைத்துக் கொள்ள வேண்டும். மணமகனாய் பேரானந்த பெருவாழ்வு தர வேண்டும். இப்படியெல்லாம் கனவு காண்கிறார் கடவுள். இந்த கனவுகளை நனவாக்க வருகிற நேரம்தான் திருவருகை காலம். கடவுள் மனிதனை மையமாக வைத்துக் கொண்டு காண்கிற பல்வேறு கனவுகள் அடிப்படையிலே செய்ய வேண்டியது என்ன, தொடர்ந்து அவனுடைய வாழ்வு நலம் பெறுவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும்,
அவனை திருப்பி தன்னிடம் கொண்டு வர வேண்டும், தன்னோடு ஒன்றித்துக் கொள்ள செய்ய வேண்டும் என்றெல்லாம் கடவுள் கனவு காண்கிறார். அந்த கனவை நனவாக்கும் வகையில்தான் இரண்டாம் ஆளாகிய கடவுள் விண்ணகத்தை விட்டு மண்ணகத்திற்கு இறங்கி வருகிறார். அவருடைய வருகையை தான் நாம் கொண்டாடுகிறோம். ஆகவே நமக்கு நலம் பெறுவதற்காக வருகின்ற கடவுள், பல்வேறு துறைகளிலே நலம் பெறுவதற்காக வருகிற கடவுள், முழு நலம் தருவதற்காக வருகிற கடவுள் என்பதனால் மிகுந்த பக்தியோடு, ஆர்வத்தோடு, துடிப்போடு அவருடைய வருகைக்காக நாம் காத்திருப்பது, அவருடைய வருகைக்காக முன்னேற்பாடுகள் செய்வது, இது நம்முடைய கடமை. அதை நாம் செய்து அவரை சரியான முறையிலே வரவேற்போம். வாழ்க.